ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் டெய்லரிங் டுட்டோரியல் பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க இந்த டவுட்டு என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம நீடில் நம்ம பெடல் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் ஆகும் இல்லையா? அந்த டைமில் கீழே இருக்கிற அந்த ப்ரெஷர் ஃபூட்டர் இருக்குல்ல, அதில் நீடில் தட்டும். அதில் தட்டி தட்டி போகும், நீடில் பிரேக் ஆகியும் உடஞ்சி போகும். ஸோ இதுக்கான என்ன காரணம், அதை நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுசாக பாருங்கள். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது, நம்மளே சரி பண்ணலாம். நான் சொல்கிறேன். ஸோ வீடியோவை முழுசாக பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் பெடல் பண்ணுறேன். பெடல் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த நீடில் அழகாக அந்த சென்டர் ஹோலில் அழகாக மூவ் ஆகுது. பார்த்தீங்களா? இதுதான் நமக்கு சரியான மெத்தடு. நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், நம்ம நீடில் நம்ம பெடல் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் ஏறி இறங்கும் இல்லையா? அந்த சமயத்தில் என்ன ஆகும்னா, கீழே இருக்கிற இந்த ப்ரெஷர் ஃபூட்டரில் தட்டும். அதில் நீடில் தட்டும். நம்ம கிளாத் வச்சு தைச்சிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, இப்போது நம்ம நார்மலாக கிளாத் வச்சு தைச்சிட்டே இருக்க டைமில் அந்த நீடில் அந்த ப்ரெஷர் ஃபூட்டில் தட்டி தட்டி அது வளையும் இல்லை ஒடிஞ்சு போகும். சரியா? பிரேக் ஆகும். ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நம்ம ரெண்டு விஷயங்கள் பார்க்கணும். நீடில் சரியாக அந்த சென்டர் ஹோலில் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். நீடிலோட பொசிஷன் சரியாக இருக்கான்னு, இல்லைன்னா ப்ரெஷர் ஃபூட்டரில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கான்னு செக் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் பெடல் பண்ணும்போது அந்த நீடில் என்ன ஆகுதுன்னா, ப்ரெஷர் ஃபூட்டரில் தட்டுது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் நீடில் வளைஞ்சு போகும், ஒடிஞ்சு போகும். ஸோ அது நம்ம என்ன பண்ணணும்னா, ரெண்டு விஷயத்த செக் பண்ணணும். நீடிலோட பொசிஷன் நம்ம கரெக்டாக வச்சுருக்கோமா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். இன்னொன்று, ப்ரெஷர் ஃபூட்டரும் சரியாக இருக்கான்னு செக் பண்ணணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த நீடில் பகுதி இருக்குது இல்லையா? சைடில் அந்த ஸ்க்ரூ இருக்குல்ல, அதை கழட்டிக்கோங்க. கழட்டிட்டு நீடிலோட பொசிஷன் நமக்கு சரியாக இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ நீடில் மாட்டுறது எப்படின்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம நீடிலை கடத்திட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, நீடிலோட அந்த கரெக்டான பொசிஷன் சென்டரில் வர மாதிரி பார்த்துக்கணும். நீடிலில் ஒரு பக்கம் ஒரு லைன் ஊடையில் ஒரு லைன் மாதிரி கிடக்கு பாருங்கள், அது இன்னொரு பக்கம் ப்ளைனாக இருக்கும். அந்த லைன் இருக்கக்கூடிய பகுதி வெளிப்பக்கமாக பார்க்குற மாதிரி வச்சுக்கணும். கரெக்டாக அந்த நீடில் ஃபிக்ஸ் பண்ணுற இடத்துல கரெக்டாக நீடிலை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் நேராக பார்க்கும்போது கரெக்டாக நமக்கு நூல் விட்டு எடுப்போம்ல, அது சரியாக இருக்கணும். ஸ்ட்ரைட்டாக பார்க்குற மாதிரி இந்த மாதிரி நீடிலை மாட்டிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், பெடல் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக அந்த சென்டர் ஹோலில் நீடில் ஏறி இறங்குதான் செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு அதுலேயும் ஏதாவது மிஸ்டேக் வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னு பாருங்கள். நல்லா ஸ்க்ரூவை டைட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் நீடில் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போவும் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அகெயின் லைட்டாக தட்டிகிட்டு இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, நீடில் அப்போ இன்னும் நம்ம ஸ்ட்ரைட்டாக வைக்கணும். என்ன பண்ணணும், கொஞ்சம் ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிவிட்டு நீடில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டைட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஏன்னா நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி நம்ம டைட் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், நீடில் இப்போ ஏறி இறங்குது சரியாக. இது இப்படியும் நீங்கள் சரி பண்ணலாம். இது போக இதுலேயும் உங்களுக்கு சரியாக வரலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். ஓகேவா? அதுலேயும் உங்களுக்கு சரியாக வரலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, முதல்ல ப்ரெஷர் ஃபூட்டரில் சைடில் ஒரு ஸ்க்ரூ இருக்குல்ல, பெரிய ஸ்க்ரூ, அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்க்ரூவை நீங்கள் கலத்திட்டிங்கன்னா ப்ரெஷர் ஃபூட்டர் தனியாக கலண்டு வந்துடும். ஸோ அதை எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இப்போ பாருங்கள், இது இப்படி எடுத்து வச்சுட்டு இப்போ நீங்கள் பெடல் பண்ணி பாருங்கள். நீடில் கரெக்டாக அந்த சென்டர் ஹோல் இருக்குல்ல, அதில் ஏறி இறங்குதான்னு பாருங்கள். இப்போ நீடில் நம்ம கரெக்டாக மாட்டியிருக்கோன்னு அர்த்தம். அப்படி தானே? அப்போ நீடில் எந்த பிரச்சனையும் நமக்கு இல்லை. நம்ம நீடில் ஃபிக்ஸ் பண்ணது சரிதான். அப்போ தப்பு எங்கே இருக்குது அப்படின்னா, ப்ரெஷர் ஃபூட்டரில். ஸோ அதோட பொசிஷன் தான் நமக்கு சரியாக இல்லை. ஸோ இனி என்ன பண்ணணும் அப்படின்னா, ப்ரெஷர் ஃபூட்டரை நீடில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு தானே, இனி ப்ரெஷர் ஃபூட்டரை சரியாக நீங்கள் மாட்டி வைக்கணும். அந்த ஸ்க்ரூ ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ப்ரெஷர் ஃபூட்டரை கரெக்டாக வச்சுட்டு அந்த ஸ்க்ரூவை டைட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த ஸ்க்ரூவை டைட் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அதோடய பொசிஷன் சரியாக இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கணும். கரெக்டாக இப்போ டைட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி.
இப்போ பாருங்கள் நமக்கு அழகாக பெடல் பண்ணுது. அப்போ நம்ம நீடிலோட பொசிஷனும் செக் பண்ணிட்டோம், ப்ரெஷர் ஃபுட்டையும் நம்ம சரி பண்ணியிருக்கிறோம். அதுலேயும் பாருங்கள் அந்த சைடில் கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வரணும், வராமல் கொஞ்சம் நீடில் வந்து ப்ரெஷர் போடுற 2 பக்கத்துக்கும் சென்டரில் வரணும். அதுக்கு ஒரு பக்கம் சரிஞ்சு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் தைச்சி பாருங்கள். இப்போ பாருங்கள் அழகாக வருது. ஸோ இந்த மாதிரியும் சரி பண்ண முடியலை, இதுலேயும் நமக்கு ப்ரெஷர் போடுற ஒழுங்காக வரலை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். பாருங்கள் இந்த மாதிரி இதுதான் சைட் பொசிஷன் மிஷினில். இதில் மேலேயும் கீழேயும் நமக்கு 2 ஸ்க்ரூ கொடுத்துருக்குறாங்க. இந்த 2 ஸ்க்ரூவையும் நம்ம ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். நான் வீடியோ பொறுமையாக நிதானமாக சொல்லியிருக்கிறேன். ஸோ நீங்கள் வீடியோ உங்களுக்கு புரியலைன்னா திருப்பி ஒருக்க ரிவ்யூ பண்ணி கேளுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். பாருங்கள் நம்ம அதை கலத்தினதுக்கப்புறம் இதுதான் மிஷினோட உள் பகுதி. இப்படி தான் இருக்கும். நான் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி நாளாயிட்டு கொஞ்சம் டஸ்ட் இருக்குது. ஸோ நீங்கள் அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கோங்க. இதுதான் உள் பகுதி. பாருங்கள் நான் ஃபுல் பேஜில் காட்டுறேன். இந்த மாதிரி பார்க்கும்போது 2 லைன் தெரியுது இல்லையா, 2 கம்பி தெரியுது இல்லை. ஃபஸ்ட்டு வந்து உள்ளது வந்து இப்போ பெடல் பண்ணும்போது இப்படி தான் ரொட்டேட் ஆகும். நமக்கு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய கம்பி கீழே பாருங்கள் நீடில் பகுதி, 2வது இருக்கக்கூடியது வந்து ப்ரெஷர் ஃபுட்டர் பகுதி. சரியா, நமக்கு வந்து நீடில் வந்து கரெக்டாக இருக்குது, நம்ம பார்த்தாச்சு. ப்ரெஷர் ஃபுட்டர் தான் மிஸ்டேக் இருக்குது. ஸோ அதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு நடுவில் ஒரு ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, நான் கை வச்சுருக்கேன்ல, அந்த ஸ்க்ரூவை என்ன பண்ணணுன்னா நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா ப்ரெஷர் ஃபுட்டரும் அட்ஜஸ்ட் ஆகும். ஸோ அப்போது நமக்கு நீடிலுக்கும் அந்த ப்ரெஷர் ஃபுட்டர் சரியாக சென்டரில் வரணும். வந்துச்சுன்னா அந்த பொசிஷனில் வச்சு நீங்கள் டைட் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ தைக்கும்போது என்ன ஆகுதுன்னா எந்த இதுவும் ஸ்டக் ஆகாது, அது நீட்டாக அழகாக தையல் விழும். ஸோ இது நம்மளே சரி பண்ணலாம். இப்போ நீங்கள் அகெயின் அதை ஸ்க்ரூவை கரெக்டாக மாட்டிக்கோங்க. சரிங்களா, மாட்டிட்டு தைச்சி பாருங்கள், அழகாக தையல் வரும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு நீடில் செக் பண்ணணும், அதுக்கப்புறம் ப்ரெஷர் ஃபுட்டரை பார்க்கணும். அதுலேயும் உங்களுக்கு சரி பண்ண முடியலைன்னா இந்த சைடில் உள்ள ஸ்க்ரூவை கலத்தி ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து ப்ளேலிஸ்ட்டில் டெய்லரிங் டுட்டோரியல் பகுதியில் நிறைய வீடியோஸ் போட்டுக்கிறேன், பாருங்கள். டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.